हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, ஹரே हरे கிருஷ்ண कृष्ण மாதாஜி. ஸ்கிரீன் हरे தெரியுதுங்களா? कृष्ण। தேங்க்யூ हाँ மாதாஜி. தெரியுது दीदी, தெரியுது माताजी। நம்ம இன்னைக்கு வந்து 2வது நாள், அதாவது சயின்ஸ் ஆஃப் செல்ஃப் ரியலைசேஷன் புக்ல வந்து செகண்ட் போர்ஷன் பார்க்க போறோம். நேற்று வந்து ஓகே மாதாஜி। இன்ட்ரோடக்ஷனும் ஃபர்ஸ்ட் சாப்டர்ல கொஞ்சம் படிச்சோம் மாதாஜி, ஒரு தலைப்பு படிச்சோம். அதாவது ஆமா டிஸ்கவரிங் த செல்ஃப்னு சொல்லிட்டு ஒரு டாபிக். இன்னைக்கு வந்து வாட் இஸ் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் படிக்க போறோம். இதை புரிஞ்சிக்க வேண்டிய ஞானத்தை வேண்டி பகவான் கிருஷ்ணர்கிட்டயோ ஆச்சாரியர்கிட்டயோ வந்து நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் அஜ்ஞான திமிரந்தஸ்ய ஞானாகன்ஷலாகயா சக்ஷரன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं। वन्देऽहं श्रीगुरो श्रीयुधपदकमलं श्रीगुरोन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपदान् सगगण ललिता श्रीविशाखान्वितांश्च हे कृष्णा करुणा सिंधु दीनबंधो जगत्पते गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदेवनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभयेव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय को ब्राह्मणहिताय च जगदिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावदन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरवत्वे नमः। गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः। नमो ओं विष्णुपादाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्येशतारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद द्वैत राधा श्रीवासादि गौर भक्त वृंदा, हरे कृष्णा कृष्णा कृष्ण कृष्णा कृष्ण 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 हरे हरे, हरे हरे राम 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 हरे हरे हरे, हरे हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा माता जी। हरे कृष्ण। உங்களுக்கு நேத்திக்கு பிரேமா ராணிலாம் இருந்தாங்களே? வருவா, அவங்க இன்னைக்கு மதுரைக்கு போயிருக்காங்க மாதாஜி, ஓ கொஞ்சம் வேலை இருக்குன்னு சொன்னாங்க. ஓகே ஓகே. 24ஆம் தேதி 27ஆம் தேதி தான் போறேன்னு சொன்னாங்க. இன்னைக்கு மதுரைக்கு போயிட்டாங்களா? சரி. ரேவதி மாதாஜி வருவாங்க, நான் உங்கள்கிட்ட சொல்றேன் மாதாஜி. நான் உங்களுக்கு வந்துட்டாங்க. ஃபோன் பண்ணேன், அவங்களுக்கு பிஸியா இருந்தது. அன்னைக்கு ஆமா, அன்னைக்கு 9ஆம் நாள் அந்த மாதிரிதான் அவங்களுக்கு வீட்டுல அதனாலதான் 8ஆம் நாள்ல இருந்து காரியம் ஆரம்பிச்சிருப்பாங்க மாதாஜி. அதனாலதான் நானும் சும்மா ஆயிட்டேன். அவங்க ரெகுலரா வருவாங்க, சரி ஆமா. கொஞ்சம் மைண்ட் டீவியேட் பண்றதுக்கும் இது இருந்தா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நான் இன்னைக்கு காலும் பண்ணேன் மாதாஜி. ठीक है माताजी, नो प्रॉब्लम. அவங்க ரொம்ப சின்சியரா இருப்பாங்க மாதாஜி. ஆமா ஆமா, நிறைய வேலை அவங்களுக்கு இருந்தாலும் எல்லாரோட இருப்பாங்க. அம்மாவெல்லாம் பார்த்துட்டு பாவம் தான் அந்த மாமி. ஓகே மாதாஜி. நேத்து வந்து இந்த டாபிக் வரையும் முடிச்சோம் மாதாஜி. இன்னைக்கு வந்து இதுல இருந்து ஆரம்பிக்கணும். யுவர் ஒரிஜினல் கான்சியஸ்னஸ் இஸ் கிருஷ்ண கான்சியஸ்னஸ். அது வந்து நம்மளுடைய உண்மையான நினைவு. அது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ண கான்சியஸ் தான். அவர் கிருஷ்ண கான்சியஸ்னஸ் இஸ் அ காட் கான்சியஸ்னஸ் அண்ட் கிளியர் கான்சியஸ்னஸ்.
ஓகேங்களா? ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா எப்படி இருக்கும் இந்த புக்கு வந்து பாத்தீங்கன்னா பிரபுபாதா வந்து பேக் டு காட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மேகசின்ஸ் வந்து எழுதினார் இல்லைங்களா? அந்த ஆர்டிக்கல்ல இருக்கிறது எல்லாத்தையும் கம்பைல் பண்ணியிருக்கார் முகுந்தான்னு சொல்லிட்டு ஒருத்தர். ஓகேவா? அவர் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ இனிஷியேஷனுக்கு முன்னாடி அவர் இருந்த பேர் வந்து மைக்கேல் கிராண்ட். ஓகே, இனிஷியேஷன் ஆன பிறகு முகுந்த தாசான்னு சொல்லிட்டு அவருக்கு பேரு. அவர் என்ன பண்றாருன்னா அந்த நாளிதழ்கள் எல்லாத்தையும் அசெம்பிள் பண்ணி இம்பார்ட்டன்ட் செலக்டட் திங்ஸை அசெம்பிள் பண்ணி இந்த புக்கை வந்து பண்ணியிருக்காரு மாதாஜி. அதனோட தலைப்பு வந்து பார்த்தீங்கன்னா சயின்ஸ் ஆஃப் செல்ஃப் ரியலைசேஷன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பார்க்க போகிறது வந்து உரையாடல் மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ இங்கே வந்து பிரபுபாதா பேசுறாரு, மிஸ்டர் நெக்ஸான் கேள்வி கேட்குறாரு, பிரபுபாதா இதுக்கெல்லாம் பதில் சொல்றாரு. ஓகேங்களா? ஸோ அதனால நீங்கள் ஒரு கேரக்டர் எடுத்துக்கோங்க, நான் ஒரு கேரக்டர் எடுத்துக்கிறேன். ஓகேவா? ஸோ இது வந்து யுவர் ஒரிஜினல் கான்ஷியஸ்னஸ் இஸ் கிருஷ்ண கான்ஷியஸ்னஸ். ஸ்ரீல பிரபுபாதா டெல்ஸ் ஃப்ரீலன்ஸ் ரிப்போர்ட்டர் சாண்டி நிக்ஸான், now your consciousness is covered with so much rubbish, you have to cleanse it and then Krishna consciousness. இப்ப எப்படி என்ன சொல்றாருன்னா உன்னுடைய ஞானம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்களால நிரம்பி இருக்கு, அதை வந்து சுத்தம் படுத்தணும். எப்படி வந்து நம்ம ஊருக்கு போனா நம்ம வீடு வந்து தூள் அடைஞ்சு இல்லைங்களா, வந்து பார்த்தா ஹரே கிருஷ்ணா மாதாஜி ஸ்கிரீன் தெரியுதுங்களா? தெரியுதுங்க மாதாஜி. தெரியுங்க மாதாஜி, சொல்லுங்க மாதாஜி. அது மாதிரி வந்து நம்ம மனசு வந்து தூள் படிஞ்சிருக்கு, அதை வந்து சுத்தப்படுத்துறோம், அப்பதான் வந்து கிருஷ்ண உணர்வுக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேவா? சோ எப்படி வந்து ஒரு குட்டையில வந்து கல்லு போட்டு அந்த தண்ணி வந்து கலங்கி இருக்கும், அதே கொஞ்ச நேரம் அமைதியா விட்டுட்டு என்ன ஆகும், தண்ணி தண்ணி தானே தணிச்சிடும். அப்ப வந்து அந்த தண்ணி எப்படி ஆயிடும், ஒரிஜினல் அண்ட் டிரான்ஸ்பரண்ட் ஸ்டேட்டுக்கு வந்துடும். ஓகேங்களா? இப்போ வந்து ஹரே கிருஷ்ணா ருக்மணி மாதாஜி. சோ வந்து இப்ப வந்து மிஸ்டர் நெக்ஸான் படிக்கிற கேரக்டர் மிஸ்டர் நெக்ஸா நான் படிக்கட்டுமா? மிஸ் நெக்ஸான், மிஸ் நெக்ஸான், மிஸ் மிஸ்டர் நெக்ஸான், நெக்ஸான். நீங்க My கேள்வி question கேக்குறீங்க. is very basic. What is Krishna conscious? ருக்மணி மாதாஜி அடுத்தது படிக்கிறீங்களா? ஓகே மாதாஜி, அவங்க படிச்சிட்டோம், படிக்கிறேன். இல்ல இல்ல, அது மாத்தி மாத்தி படிக்கணும், ரெண்டு பேர் பேசுறாங்க, இது உரையாடல். அவங்க படிச்சிட்டாங்களா? நீங்க படிங்க. சரி, ஓகே. இப்ப வந்து கேள்வி என்னன்னா கிருஷ்ண உணர்வுனா என்னன்னு கேக்குறாங்க. அதுக்கு வந்து பிரபுபாதா என்ன சொல்றாருன்னா, கிருஷ்ணான்ற சொல்லுக்கு வந்து கடவுள்ன்ற பொருள். ஓகேவா? சோ இந்த கிருஷ்ண உணர்வுல வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே யார்கிட்ட வந்து கனெக்ட் ஆயிருக்கோம்னா நம்ம பகவான் கிருஷ்ணர் கிட்ட வந்து கனெக்ட் ஆறோம். ஏன் கனெக்ட் ஆறோம்னா நமக்கு நமக்கு வந்து ஒரிஜினல் ஃபாதராவும் இருக்கிறார். ஹரே கிருஷ்ணா. சோ நமக்கு வந்து அவர் ஒரிஜினல் ஃபாதரா இருக்காரு. ஓகே, பட் வி ஹவ் ஃபர்காட்டன். மாதாஜி மியூட் பண்ணிட்டு பேசுங்க மாதாஜி. நம்ம வந்து என்ன பண்ணோம், அந்த உணர்வை வந்து மறந்துட்டோம், கடவுளுக்கும் எனக்கும் ஒரு சம்பந்தம் இருக்குன்ற உணர்வை மறந்துட்டோம். வாட் வி ஓகே, ஸோ வாட் இஸ் எய்ம் ஆஃப் அவர் லைஃப்? இங்க ஒரு கேள்வி போடுறார். ஓகே, வாட் இஸ் மை கனெக்ஷன் வித் காட்? கடவுளுக்கு எனக்கு என்ன சம்பந்தம்? நமக்கு 3 வார்த்தைகள் தெரியும், சம்பந்தம், அபிதேய, பிரயோஜனம். கடவுள் வந்து பாத்தீங்கன்னா மாஸ்டர், சுப்ரீம், நான் அவருடைய நித்திய சேவகன், இதுதான் வந்து சம்பந்தம். அபிதேயான்னா நான் அவருக்கு எனக்கு வந்து என்ன சேவைன்னா பக்தி சேவை பண்ணணும், பக்தி சேவை. அதனால எனக்கு என்ன பிரயோஜனம், நித்திய லோகத்துக்கு போய் சேர்வேன், அதுதான் எய்ம் ஆஃப் த லைஃப். அடுத்த கேள்வி படிங்க யாராவது ஒருத்தங்க. How does Mr. Nixon, how does Krishna consciousness develop in the practitioner? So இந்த இடத்துல பாத்தீங்கன்னா என்ன சொன்னேன், எல்லாருடைய வந்து கிருஷ்ணா உணர்வு வந்து இருக்குது. பட் வந்து நம்ம எல்லாம் என்ன பண்ண இருக்கோம், இந்த பௌதிக விஷயத்துல மூழ்கி இருக்கிறதுனால அதை மறந்துட்டோம். ஒண்ணு செஞ்சுட்டு இருக்கும்போது இன்னொரு வேலையை நம்ம மறந்துடுவோம் இல்லைங்களா? அது மாதிரி நம்ம என்ன பண்றோம், நமக்கும் கடவுளுக்கும் இருக்கிற இந்த ஆன்மீக உறவை, ஆன்மீக உலகத்தை எல்லாத்தையும் மறந்துட்டோம் இந்த பௌதிக உலகத்துக்கு வந்ததுனால. இந்த பௌதிக உலகம் என்ன பண்ணுச்சுன்னு பாத்தீங்கன்னா மாயை என்ற ஒரு கர்டைன் போட்டுச்சு. இப்ப நமக்கும் வந்து கண்ணாடிக்கும் வந்து நடுவுல ஒரு ஸ்கிரீன் இருந்துச்சுன்னா நம்ம முகம் தெரியுமா? தெரியுமா தெரியாதா?
தெரியாது மாதாஜி. தெரியாது இல்லையா? அதே அந்த திரைய விலக்கிட்டோம்னு வச்சுக்கோயேன், மாயா என்ற திரைய விலக்கிட்டா, அப்ப கிருஷ்ணருக்கும் நமக்கும் இருக்கிற உணர்வு வந்து ஒரு சம்மந்தம் இருக்குன்றது தெரியும். அத பண்ணணும்னு அந்த திரையை எப்படி விலக்கணும்னு பார்த்தீங்கன்னா, மகா மந்திரத்த வந்து உச்சாடனம் பண்ணணும்னு சொல்றாங்க. அது என்ன மகா மந்திரம்? ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா, கிருஷ்ணா கிருஷ்ணா, ஹரே ஹரே, ஹரே ராமா, ஹரே ராமா, ராம ராமா, ஹரே ஹரே. இத பண்ண பண்ண என்ன ஆகும்னா, நம்ம இருதயத்துல இருக்கக்கூடிய அனர்த்தங்கள் எல்லாம் போயிடும். அப்போ வந்து ஆட்டோமேட்டிக்கா நம்ம கிராஜுவலா ஸ்டெப் பை ஸ்டெப் கிருஷ்ண விழிப்புணர்வுக்கு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? இங்க ஒரு உதாரணம் சொல்றாரு. நான் சில மாசத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த அமெரிக்கன், யூரோப்பியன்ல இருக்கக்கூடிய பசங்க, பொண்ணுங்களுக்கு வந்து கிருஷ்ணான்றதே என்னன்னே தெரியாது. இல்லையா? இப்ப பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு அந்த தவிக்கிறாங்க, சந்தோஷத்தால டான்ஸ் ஆடுறாங்க. எங்க? ரத யாத்திரத்துக்கு முன்னாடி பண்றாங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நீ இத நினைக்கிறியா? இது வந்து சும்மா வந்து ஒரு போலியான விஷயம், இல்ல கோசம் பண்றாங்கன்னு நினைக்கிறியா? இல்லவே இல்ல அப்படின்னு சொல்லிட்டு. யாராலையும் வந்து பார்த்தீங்கன்னா, போலியா வந்து சாண்ட் பண்ணவும் முடியாது. மணி கணக்குல டான்ஸ் ஆடவும் முடியாது. எப்போ வந்து அந்த பக்தின்ற பிளாட்ஃபார்முக்கு வந்தாதான் அவங்களால வந்து நேரம் என்னது மணி டைம் ஹவர்ஸ் டுகெதர் அவங்களால வந்து சாண்ட் பண்ணவும் முடியும், டான்ஸ் பண்ணவும் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து டாக்குமெண்டேஷன் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சைத்தன்ய சரிதாமிர்த மத்திய லீலையில இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. நித்ய சித்த கிருஷ்ண பிரேமே சத்ய கபோ நாயா ஸ்ரவநதி சுத்த சித்தி கரையே உதயா. என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பியூர் லவ் ஃபார் கிருஷ்ணா இஸ் எட்டர்னலி எஸ்டாப்ளிஷ்ட் இன் த hearts of living entities. It is not something to be gained from another source. When the heart is purified by hearing and chanting, this now naturally awakens. அப்பனா என்ன? ஏற்கனவே நம்ம இருதயத்துல அது இருக்குது, பட் அது கவர் ஆகிருக்குது. அந்த திரையை விளக்கணும். அப்போ வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்கா அந்த அன்புன்றது வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு சைத்தன்ய சரிதாமிரத்துல வந்து டாக்குமெண்டேஷனை வந்து இங்க சொல்லியிருக்காரு பிரபுபாதா. ஓகேங்களா? ஓ, அது இங்கேயே இருக்கு. ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஸோ இப்போ கொஷின் கேட்குறீங்களா? ஹரே கிருஷ்ணா, படிக்கிறீங்களா? படிங்க ருக்மணி மாதாஜி, படிங்க. இது நிக்சான் போட்டிருக்கேன் அதுதானே. வாட் இஸ் த டிஃபரன்ஸ் பிட்வீன் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் அண்ட் கிரைஸ்ட் கான்சியஸ்னஸ்? ஃபர்ஸ்ட் அவர் வந்து என்ன கேள்வி கேட்கிறாரு? Christ consciousness is also Krishna consciousness, but because it, at present people do not follow the rules and regulations of Christianity, the commandments of Jesus Christ, they do not come to the standard God consciousness. Mrs. Nixon, what is the unique about the Krishna consciousness among all religions? Srila Prabhupada, primarily religion means to know God, to love Him, God and to love Him. This is religion nowadays because of lack of training. To nobody knows God. What to speak of loving Him? People are so satisfied simply going to the church and praying, "Oh God, give us our daily bread." In the Srimad Bhagavatam, this is called cheating religions because இங்க இருக்கு பாருங்க. because the aim is not known and love God, but to gain some personal profit. In other words, if it is process to follow some religion, but I do not know who God is, now how to love Him. I am practicing a cheating religion. As far as the Christian religions is concerned, ample opportunities is given to understand God, but no one is taking it. For example, the Bible contains
the commandments, thou shall not kill. But Christians have built a best slaughterhouse. How they can become a God conscious if they disobey the commandments of Lord Jesus Christ. And this is going on just in the Christian religion, but in every religion. The title Hindu, Muslim, Christian is simply a rubber stamp. None of them knows who God is and how to love Him. Mrs. Nixon, how இருங்க. can one tell a bone bind spiritual master from fake? ஓகே, Srila இது Prabhupada. பார்த்துக்கலாம் மாதாஜி. ஸோ ஃபர்ஸ்ட் அவர் என்ன கேள்வி கேட்குறாரு, கிருஷ்ண உணர்வுனா என்னன்னு கேட்குறாரு இல்லையா? அதுதான் வந்து நிக்சானோட ஃபர்ஸ்ட் கேள்வியா இருந்துச்சு. பேசிக் கேள்வி என்ன, கிருஷ்ண உணர்வுனா என்னன்னு சொன்னாரு. அதுக்கு வந்து அவர் பதில் கிளியரா சொன்னார். ஓகே, அதுக்கு அடுத்து வந்து எப்படி வளர்த்துக்கணும்னு சொன்னாரு. அதுக்கு நாம மந்திரம் சொல்லணும்னு சொல்லிட்டு சொன்னாரு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து 3வது கேள்வி என்ன கேட்குறாரு, இந்த கிருஷ்ண உணர்வுக்கும் கிறிஸ்டியன் உணர்வுக்கும் என்ன வித்தியாசம்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஓகே, இந்த கேள்விக்கு என்ன பதில் சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, பிரபுபாதா ரெண்டுமே கிரைஸ்ட் கான்சியஸ் இஸ் ஆல்சோ கிருஷ்ணா கான்சியஸ்னஸ், ரெண்டுமே ஒன்று தான். ஓகேவா? பட் என்ன பண்ணாங்க, ஜனங்க வந்து என்ன பண்றாங்க, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை வந்து சரியா ஃபாலோ பண்ணல, டு நாட் ஃபாலோன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேவா? ஜீசஸ் கிரைஸ்ட் வந்து ஒரு செட் ஆஃப் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கொடுத்துட்டு போயிருக்காரு, பட் அது யாருமே சரியா ஃபாலோ பண்ணலன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்படின்னா இந்த கிருஷ்ண உணர்வுல ஒரு யூனிக்கான விஷயம் என்ன, அதுக்குரிய பெருமை என்ன, எல்லா மதங்களுக்கும் வந்து ஒரு மேன்மையா கிருஷ்ண உணர்வு இருக்குன்னா அதுக்குன்னு ஒரு யூனிக் தனித்துவம் இருக்கும் இல்லையா, அது என்னதுன்னு கேள்வி கேட்கிறார். ஓகேவா? ஸோ மதம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு வந்து இப்போ வந்து இதுக்கு பிரபுபாதா வந்து பதில் சொல்றார். மதம் என்ன, கடவுளை தெரிஞ்சுக்கணும், அப்புறம் கடவுள் மேல வந்து நம்ம அதுதான் எனக்கு வந்து கேக்கல மாதாஜி, பக்தி. கேக்கல. சரி, ஹரே கிருஷ்ணா. இப்போ இப்ப கேக்குது. இப்ப மாதாஜி ஹரே கிருஷ்ணா. இப்ப கேக்குது மாதாஜி. ஸோ ஓகே, சரிங்க மாதாஜி. ஸோ மதம்னா என்னன்னு அதுல வந்து அன்பு செலுத்தும், அதுதான் உண்மையான மதம். கேக்குதா? கேக்குது மாதாஜி. ஓகே, அதுதான் உண்மையான மதம். இப்ப வந்து இருக்கிற ஜனங்கள்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை பத்தி எதை பத்தியுமே தெரிஞ்சுக்காம இருக்கிறாங்க. ஓகேங்களா? அதனால என்ன ஆகுது, அந்த கொள்கைகளும் அவங்களுக்கு தெரியல, உண்மையான கடவுள் யாருன்னு தெரியல, அவங்க எப்படி வந்து வழிபாடு பண்ணணும் அதெல்லாம் ஒண்ணுமே தெரியாம இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கிறிஸ்டியன்ஸ்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, டெய்லி சர்ச்சுக்கு போகிறாங்க, வாரம் வாரம் எஸ்பெஷலி சண்டேஸ்னால் போவாங்க. போயிட்டு அங்கே போயிட்டு என்ன பிரார்த்தனை வைக்கிறாங்க, கடவுளே எனக்கு வாழ்க்கைக்கு தேவையான ப்ரெட்டை கொடுங்க, சாப்பாடை கொடுங்கன்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணுறாங்க. அதை வந்து என்ன சொல்லுது ஸ்ரீமத் பாகவதம் உன்னத அமல புராணம் வந்து அது வந்து கைத்தவ மதம் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? கைத்தவ தர்மான்னு சொல்லிட்டு, அதாவது சீட்டிங் ரிலீஜனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு உயர்ந்த கொள்கையே இல்லை. உயர்ந்த கொள்கை என்ன, உண்மையான மதம் என்ன சொல்லுது, கடவுளை தெரிஞ்சுக்கணும், கடவுள் மேல வந்து அன்பு செலுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. வேற எந்த ஒரு லாபத்துக்கோசம் நம்ம வந்து கடவுளை வந்து வணங்கக்கூடாதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. அதுதான் உண்மையான மதம், அதுதான் நம்ம ஸ்ரீமத் பாகவதம் சொல்லுது. ஓகேங்களா? ஸோ இன்னும் சில வேற வார்த்தைகள்ல சொல்லணும்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாருமே வந்து இந்த சீட்டிங் ரிலிஜன் கைத்தவ தர்மத்தை தான் ஃபாலோ பண்றாங்க, நிஜமான பகவத தர்மத்தை வந்து ஃபாலோ பண்றது இல்லைன்னு அப்படின்னு சொல்றாங்க. அதே கிறிஸ்டியன் பைபிள்ல என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, தோ ஷல் நாட் கில் அப்படின்னு சொல்லியிருக்கு. பட் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, உலகத்திலே அவங்க தான் வந்து பெரிய கசாப்பு கடையை வந்து திறந்து வச்சிருக்காங்க இல்லையா? அப்படி இருக்கவங்க எப்படி வந்து கடவுள் அவருடைய கடவுளான ஜீசஸ் கிரைஸ்ட் சொல்லிட்டு போன வார்த்தையை அவங்களால ஃபாலோ பண்ண முடியுதா? இல்லை இல்லையா? அவர் என்ன சொல்லியிருக்காரு பைபிள்ல, எந்த ஒரு பிராணிகளையும் யாரையும் கொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா அவங்க தான் பெருசா கடை திறந்து வச்சிருக்காங்க இல்லையா? அப்போ அவங்க என்ன மதத்தை ஃபாலோ பண்றேன்னு சொல்றாங்க, பட் மதத்துக்கு புறம்பாதானே நடந்துட்டு இருக்காங்க. இது மாதிரி இவங்க மாத்திரம் இல்லை,
பிற மதங்களும் நான் ஆரம்பிச்சிருக்கு. அதெல்லாம் வெறும் பெயர் அளவுக்கு, எப்படி ஒரு முத்திரை போடுறோம் இல்லைங்களா, பெயர் அளவுக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். சரி அப்ப என்ன, how can one tell a bona fide spiritual master from a fake? ஓகேவா? இப்ப கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா, ஆன்மீக குரு பத்தி ஒரு கேள்வி. ஓகேவா? அவரு எப்படி ஒரு ஃபேக் ஆனவர், ஒரு உண்மையானவர் வந்து இங்க தெரிஞ்சுக்க போறோம். இப்ப பார்த்தீங்கன்னா, யார் ஒருத்தன் வந்து ஆ குரு வந்து பார்த்தீங்கன்னா, கடவுள பத்தி சொல்லி, அப்புறம் வந்து அவர வந்து எப்படி வந்து அன்பு செலுத்தணும் அப்படின்னு சொல்றாங்களோ, அவங்க தான் வந்து உண்மையான ஆன்மீக குரு. ஓகேவா? சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த ஆன்மீக குருவே வந்து தன்னுடைய சிஷ்யர்கிட்ட வந்து, "நான் தான்ப்பா கடவுள். நீங்க எல்லாரும் என்ன வணங்குங்கன்னு" அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த முட்டாள் மனிதர்கள் என்ன பண்ணுவாங்க? யோசிக்கவே மாட்டாங்க. இல்லீங்களா? என்ன பண்ணுவாங்க? அந்த குரு சொல்றத வந்து அப்படியே வந்து ஏத்துப்பாங்க. நீங்க எல்லாரும் வந்து என்ன வணங்குங்கன்னு சொல்லுவாங்க. அப்ப கூட பார்த்தீங்கன்னா, அவங்க அ கொஞ்சம் கூட யோசிக்காம அத ஏத்துக்கிறாங்க. ஓகே. ஸோ அப்படி பண்ணிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம நம்மளுடைய டைம தான் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ, இப்போ இந்த கிருஷ்ண உணர்வுக்கும் வேற மதத்துக்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இங்க வந்து நாங்க என்ன சொல்லிக் குடுக்குறோம், பிரபுபாதர் சொல்றாரு, சயின்ஸ் ஆஃப் ஹவ் ஒன் கேன் நோ கிருஷ்ணா அண்ட் பிராக்டிசிங் த டீச்சிங்ஸ் ஆஃப் பகவத் கீதா அண்ட் பாகவதம். நாங்களுடைய கிருஷ்ண கான்சியஸ்ல வந்து நாங்க என்ன சொல்லிக் குடுக்குறோன்னா, கிருஷ்ணரை எப்படி தெரிஞ்சுக்கிறது, அதுக்கு தெரிஞ்சுக்கணும்னா என்ன பண்ணணும்? பக்தி பண்ணணும். டிவோஷனல் சர்வீஸ் பண்ணணும். அது எப்படி பண்ணணும்? பகவத்கீதா, பாகவதம் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ அவர் இங்க என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த 2 புக்ல வந்து ஒன்லி அவர் பிசினஸ் இஸ் டு லவ் காட். எங்களுடைய மதம் என்ன சொல்லிக் கொடுக்குது? நம்மளுடைய ஒரே ஒரு உயர்ந்த நமக்கு ஒரு வேலை ஆக்குபேஷன், ஹையஸ்ட் ஆக்குபேஷன்னு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அது என்னன்னா லவ் டு காட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? வேற எதுவுமே இல்ல. கடவுள்கிட்ட போயிட்டு எனக்கு அது வேணும், இது வேணும்னு கேட்கறது வந்து அது ஒரு பிசினஸ். அத சொல்லிக் குடுக்குறது இல்ல. ஏன்னா, கடவுள் வந்து பார்த்தீங்கன்னா, காட்டுல இருக்கிற யானைக்கும் சாப்பாடு குடுக்குறாரு. நம்ம வீட்ல இருக்கிற எறும்புக்கும் சாப்பாடு குடுக்குறாரு. ஆமாவா? இல்லையா? ஹரே ஆமா கிருஷ்ணா. மாதாஜி. பட் நிச்சயமா. கிறிஸ்டியானிட்டியில மாதாஜி, தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும் தான் அவங்களுக்கே மெயின் இதுவே அவங்களுக்கு வந்துதான் மாதாஜி. அது இருக்கு. பட் நம்ம அந்த பாயிண்ட் பேசல. இந்த கசாப்பு கடை அவங்க வந்து அத வச்சு பாயிண்ட் வச்சு பேசுறாரு. நம்ம இதுல என்ன சொல்றாங்க? எந்த உயிரையும் நம்ம கொல்லக்கூடாது. எல்லாத்துலயும் ஆத்மாக்கள் இருக்கு, பரமாத்மா இருக்குன்னு சொல்றோம் இல்லைங்களா? ஆமா. ஆமா இல்லைங்களா? ஆமா அதுதான். மாதாஜி. இல்லையா? ஸோ கடவுள் பார்த்தீங்கன்னா, எல்லாருக்கும் என்னென்ன தேவையோ அது வந்து குடுக்குறாரு. நமக்கே காலையில இருந்து பாருங்க, ஆக்ஸிஜன் குடுத்துருக்காரு, தண்ணி குடுத்துருக்காரு, சாப்பாடு குடுத்துருக்காரு. இல்ல இது நம்ம எங்கேயாவது போயிட்டு அவரு காலையில எழுந்து கேட்டோமா, "அப்பா எனக்கு கொஞ்சம் ஆக்ஸிஜன் குடுப்பா, சன்லைட்ட குடுப்பான்னு" அப்படின்னு ஏதாவது கேட்டோமா? இல்ல தானே? அவரே அவரே குடுத்துருக்காரு இல்லையா? அது மாரி நாய், பூனை எல்லாத்துக்கும் குடுக்கும்போது நம்ம மனுஷனா நம்மள படைச்சுட்டு நமக்கு குடுக்க மாட்டாரா? இவங்க ஏன் போயிட்டு டெய்லி எனக்கு பிரெட் குடுங்கன்னு கேட்கணும்? ஏற்கனவே அவரு குடுக்குறாரு இல்லையா? அப்பன்னா ரியல் ரிலிஜன் உண்மையான மதம்னா என்ன சொல்லுதுன்றத பாருங்க. பாகவதத்துல 1 கேன்டோ 2வது ஸ்லோகத்துல 2வது அத்தியாயத்துல 6வது ஸ்லோகம். சவை பும்சாம் பரோ தர்மோ யதோ பக்தி ரதோக்ஷஜே அஹைதுகி அப்ரதிஹதா யயாத்மா சுப்ரஸ் சுப்ரசீததி அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஃபர்ஸ்ட் கிளாஸ் ரிலிஜன்னா என்னன்னு எதுன்னா, எந்த மதம் வந்து கடவுள வந்து நீ வணங்கணும், அன்பு பண்ணணும், எந்த ஒரு பலன் நோக்கும் இல்லாம நமக்கு என்ன சொல்றாங்க? அன்மோட்டிவேட்டட், அன்இன்டரப்டட் டிவோஷனல் சர்வீஸ் இல்லைங்களா? எந்த என்ன சொல்றது? களங்கமற்ற எந்த ஒரு பிரதிபலனும் எதிர்பார்க்காம செய்யக்கூடிய பக்திய பண்ணணும்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இல்லையா? அதுதான் வந்து அஹைதுகி அப்ரதிஹதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? கா காரணமே இருக்கக்கூடாது. அன்கண்டிஷனல் அண்ட் அன்மோட்டிவேட்டட் அப்படி பண்றக்கூடிய பக்திய தான் பண்ணணும்னு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாகவதம் சொல்லுது. இல்லையா? ஸோ யார் வேணாலும் பண்ணலாம். ஒன் கேன் லவ் ஹிம். வெதர் ஏழையா இருந்தாலும் பண்ணலாம், பணக்காரனா இருந்தாலும் பண்ணலாம், வயசானவங்களும் பண்ணலாம், ஆ வ இளமையில இருக்கிறவங்களும் பண்ணலாம், கருப்பா இருக்கிறவங்களும் பண்ணலாம், வெள்ளையா இருக்கிறவங்களும் பண்ணலான்னு அப்படின்னு சொல்லிட்டு பிரபுபாதா சொல்றார். இந்த நிஜமான பாகவத தர்மம் தான் வந்து அவர் ஹையஸ்ட் ஆக்குபேஷனல் தர்மான்னு அப்படின்னு சொல்லிட்டு பாகவதத்துல இருந்து கொட்டேஷன் இங்க குடுக்குறார். மறுபடியும் நெக்ஸ்ட் ஒன் வந்து ஒரு கேள்வி கேட்கிறார்.
சரிப்பா, எல்லா வழியும் ஒரே முடிவுக்கு தான் போகுமான்னு கேட்கிறார். ஓகேங்களா? இப்போ வந்து பாத்தீங்கன்னா பிரபுபாதா வந்து மனிதர்களை வந்து 4 வகையா பிரிக்கிறார். என்னென்ன அதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த வார்த்தைகள் நமக்கு தெரிஞ்சுக்கணும். 1 கர்மி, ஞானி, யோகி, பக்தாஸ். சொல்லுங்க, யாராவது ஒருத்தவங்க சொல்லுங்க. Karmis, ஆ Jnanis, ஆ Yogis, Bhaktis. பக்தாஸ். ஓகேவா? இப்ப நம்ம எல்லாம் வந்து பக்தாஸ் கேட்டகரியில இருக்கோம். இப்போ ஒருத்தர் என்னென்ன பண்றாங்க என்றதை நம்ம பார்க்கலாம். கர்மின்னா யாரை குறிக்குதுன்னு பாத்தீங்கன்னா, யார் ஒருத்தன் வந்து பணத்தை சம்பாதிச்சு, அதாவது பொருளாதார விதத்துல வந்து கஷ்டப்பட்டு தனக்கு ஒரு லாபத்தை அடையணும்னு நினைக்கிறானோ, அப்புறம் வந்து வேலை செய்யறான். நான் கஷ்டப்பட்டேன்ப்பா, நான் வந்து சம்பாதிச்சேன், இதுக்கு முதலாளி நான் தான் அப்படின்னு நினைக்கிறான் பாருங்க, அவன் வந்து கர்மி. பலன் நோக்கு செயல்களை செய்யறவன் அவன் தான். ஞானிகள் வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா, நான் ஏன் இவ்வளவு அளவு கஷ்டப்பட்டு உழைக்கணும்? ஓகேவா? இல்லையா? இவன் வந்து பாத்தீங்கன்னா கர்மி காலையில இருந்து சாயங்காலம் வரையும் வேலை செய்வான். வீட்டுக்கு தேவையான பொருள், வண்டி எல்லாத்தையும் வாங்கிப்பான். அந்த கஷ்டத்துல அவன் அனுபவிப்பான். இப்ப ஞானிக்கு வந்து கொஞ்சம் நாலேஜ் இருக்கு. அவன் என்ன பண்ணுவான், நான் ஏன் வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்கணும்? இல்லையா? இங்க பாருங்க, பறவை இருக்கு, ஹனிபி இருக்கு, யானை இருக்கு, எல்லாமே இருக்கு. அதுக்கு ஒருத்துக்குன்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ப்ரொஃபஷனே இல்ல. அதனோட வேலையெல்லாம் அவர் சொல்றாரு பாருங்க, ஞானி சாப்பிட்றதுதான். அப்ப நான் ஏன் தேவையில்லாம இவ்வளவு அளவுக்கு கஷ்டப்பட்டு வேலை செய்யணும்? நான் என்ன பண்ண போறேன்னா, என்னுடைய வாழ்க்கைக்கு தேவையான பிரச்சனை இருக்கு இல்லையா, வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைக்கு வந்து ஒரு தீர்வு காண போறேன். அவரை படி பாத்தீங்கன்னா பிரச்சனை என்ன? பிறப்பு, முதுமை, நோய், மரணம். இதுக்கு வந்து நான் ஒரு நிரந்தரமான தீர்வு பண்ண போறேன்னு சொல்லிட்டு அந்த ஞானி தனக்கு தெரிஞ்ச அறிவால நினைக்கிறார். நான் வந்து என்ன ஆக போறேன்னா இம்மார்டல், மரணமே வராத ஒரு நிலையை வந்து அடைய போறேன்னு அப்படின்னு நினைக்கிறார். அதனால அவர் என்ன பண்றாரு, தன்னுடைய மிஸ்டிக் யோகிஸ் எல்லாம் என்ன பண்ணுவாங்க, மிஸ்டிக் பவர்ஸை வந்து கத்துப்பாங்க. அதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா எக்ஸிபிட் பண்ணிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு ரூமுக்குள்ள உட்காந்துட்டு தவம் பண்ணுவாங்க இல்லைங்களா. பை ஷோயிங் திஸ் கைண்ட் ஆஃப் மேஜிக், யோகிஸ் இஸ் இமிடியட்லி அக்செப்டட் அஸ் எ வெரி வண்டர்ஃபுல் மேன். இவர் சித்து வேலைகள்லாம் பண்றார். அந்த யோகி ஆனவன் பார்த்தீங்கன்னா அஷ்ட சித்தி சொல்லுவான் இல்லைங்களா, லகிமா மகிமா அதெல்லாம் மாதிரி அதெல்லாம் பண்றான். ஸோ ஜிம்னாஸ்டிக் இதெல்லாம் பண்றாங்க. பட் நிஜத்துல பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த மாடர்ன் யோகிஸ்க்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி நிஜமான ரியல் பவர் எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு பிரபுபாதா இங்க சொல்றார். நோ ரியல் பவர் for modern yogis, but real yogis has some power which is not spiritual but material அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ இந்த ஞானிகள் இதை வச்சு முக்தி அடைக்கிறதுக்கு போவாங்க. இந்த பௌதீக பிரச்சனையில இருந்து வெளியே வர்றதுக்கோசம் அவங்க முக்தி அடையிற போறாங்க. பிரம்ம ஜோதியில கலக்கிறதுக்கு ட்ரை பண்றாங்க. ஓகேங்களா? அது வந்து ஞானிஸ். ஓகேவா? the ஞானிஸ் want salvation from the miseries of life. ஓகேவா? யோகின்ற வந்து பாத்தீங்கன்னா சித்து வேலைகளை தெரிஞ்சிருப்பவ. ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம என்னென்ன பார்த்தோம், கர்மிகளை பார்த்தோம், ஞானிகளை பார்த்தோம், யோகிகளை பார்த்தோம், கடைசியா வந்து பக்தாஸை பார்க்கிறோம். பக்தாஸ்ன்னா யாரு? பக்தர்கள் இல்லையா? அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா சதா காலமும் என்ன சேவை பண்ணிட்டு இருப்பாங்க, கடவுளுக்கு வந்து நித்தியமா அன்பின் காரணமாக அவங்களுக்கு வந்து சேவை பண்ணிட்டே இருப்பாங்க. எப்படி வந்து ஒரு தாய் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய குழந்தைக்கு சேவை பண்ணிட்டே இருக்காங்க இல்லையா, காலையில இருந்து நைட்டு வரையும் பார்த்துட்டு பண்ணிட்டே இருப்பாங்க. சில நேரத்துல நைட்டு கூட தூங்காம அந்த குழந்தைய வந்து பார்த்துப்பாங்க இல்லையா. ஸோ அது மாதிரி சேவை பண்றவங்க தான் வந்து பக்தாஸ், பக்தர்கள். தெர் இஸ் நோ கொஸ்டின் ஆஃப் ப்ராஃபிட். அந்த அம்மா யோசிக்கவே மாட்டாங்க, நான் இன்னைக்கு நல்லா பாத்துக்கிறேன், அவன் வேலைக்கு போயிட்டு எனக்கு ஒரு பட்டுப்புடவை எடுத்து கொடுப்பான், அது மாதிரி எல்லாம் இந்த எதிர்பார்ப்பு அந்த அம்மாவுக்கு இருக்காது இல்லையா. அது வந்து தூய பக்தி இல்லையா, தூய அன்பின் காரணமாக அந்த வேலையை அந்த குழந்தைக்கு அந்த அம்மா செய்யறாங்க. அது மாதிரி ஒரு பக்தன் வந்து தன்னுடைய கடவுளுக்கு வந்து சேவை செய்யணும். அதுதான் வந்து பக்தர்கள் செய்யக்கூடியதுன்னு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? இப்ப 4 விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டோம். இந்த நிலைமைக்கு நீ வந்துட்டேன்னு வச்சுக்கோவேன், நீ வந்தா என்ன ஆவ, நீ கர்மியாவும் இருக்க தேவையில்ல, ஞானியாவும் இருக்க தேவையில்ல, அப்புறம் யோகியாவும் இருக்க தேவையில்ல. நீ என்ன ஆகலாம், டைரக்டா பக்தாவா ஆயிடலாம் அப்படின்னு சொல்றாரு. ஒன்லி த பக்தா.
ஓகே, பெர்ஃபெக்ஷன் அடைஞ்சிட்டா நீ வந்து பக்தா ஸ்டேஜுக்கு வந்துடுவ. அதுல வந்து என்ன சொல்லியிருக்காங்க பகவத்கீதையில 18வது அத்தியாயம் 55வது ஸ்லோகத்துல பக்தியாமாம் அபிஜானதி. ஸோ ஒன்லி த்ரூ த ப்ராசஸ் ஆஃப் பக்தி ஒன் கேன் அண்டர்ஸ்டாண்ட் காட். கடவுளை புரிஞ்சுக்கணும்னு நம்ம என்ன பண்ணணும், பக்தி தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே, கிருஷ்ணர் வந்து வேற எந்த வழியாலும் வந்து நீ என்ன அடையிறான்னு சொல்லிட்டு அவர் சொல்லவே சொல்லலை. ஓகேவா, பக்தி பக்தி தான் சொல்றார். ஓகே, உனக்கு இப்போ வந்து கடவுளை தெரிஞ்சுக்கணும்னு ஆசை இருந்துச்சுன்னா லவ் ஹிம், தென் யூ மஸ்ட் கிவ் அப் அக்செப்ட் த டிவோஷனல் சர்வீஸ். விட்டதெல்லாம் விட்டுணும்னு சொல்லிட்டு பிரபுபாதா அவருக்கு பதில் சொல்றார். ஓகேவா, அதுக்கு அடுத்தது என்ன கேள்வி கேட்கிறாரு, இந்த கேள்விகள்லாம் வாட் டிரான்ஸ்ஃபர்மேஷன் டஸ் ஒன் அண்டர்கோ ஆன் த பாத், அவனுக்கு என்ன விதமான மாற்றங்கள் கிடைக்கும் இந்த வழியிலன்னு அப்படின்னு சொல்லிட்டு அந்த நெக்ஸான் வந்து கேள்வி கேட்கிறார். அதுக்கு சொல்றாரு, டிரான்ஸ்ஃபர்மேஷன் என்ன, ஒரிஜினல் நம்ம ஏற்கனவே வந்து நோ டிரான்ஸ்ஃபர்மேஷன். என்ன நம்ம வந்து யாரு, நம்ம எல்லாம் யாரு? ஹரே கிருஷ்ணா. பக்தஸ். சரி, ஓகே. அப்புறம் ஒரிஜினலா நம்ம எல்லாம் யாரு? கர்மிஸ். இல்ல மாதாஜி, ஸ்பிரிட் சோல். பகவான்கிட்ட வந்த விண்ணப்பட்ட பின்னங்கள், ஸ்பிரிட் சோல்ஸ், ஜீவாத்மா இல்லையா? ஸோ ஜீவாத்மா வந்து பாத்தீங்கன்னா ஒரிஜினலா நமக்கு இருக்கக்கூடிய நினைவு இருக்குல்ல, கான்சியஸ்னஸ், அது கிருஷ்ண கான்சியஸ்னஸ். பட் இந்த பௌதீக வந்து உலகத்துக்கு வந்ததுனால அது என்னாச்சு, கொஞ்சம் ரப்பீஷால வந்து அது கவர் ஆயிடுச்சு. தேவையில்லாத விஷயத்தால வந்து அது கவரப்பட்டது, மூடப்பட்டது. நம்ம இங்க என்ன பண்ணணும், அதை வந்து கிளீன் பண்ணணும். ஓகேங்களா, இப்ப கண்ணாடியில வந்து பாத்தீங்கன்னா தூள் படிஞ்சிருக்குது, அதை நல்லா கிளீன் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம முகம் வந்து நல்லா எப்படி இருக்குதோ அப்படி நிஜமா நல்லா தெரியும் இல்லைங்களா? அததான் இங்க சொல்றாரு. ஓகே, ஸோ அந்த கிளீன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே இது ஆரம்பத்துல பார்த்தோம். ஒரு குட்டையை கலக்கி விட்டுட்டு அது அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு டிஸ்டர்பே பண்ணாம இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், மேல வந்து தெளிவான நீர் கிடைக்கும், ஒரிஜினல் கிளியர் டிரான்ஸ்பரண்ட் ஸ்டேட் இல்லைங்களா? ஸோ நம்ம வந்து பாத்தீங்கன்னா இந்த பௌதீக உந்துலதால நான் இதை பண்ணணும் அதை பண்ணணும்னு அந்த மெட்டீரியல் வேர்ல்ட்ல தான் இருக்கும். அந்த கிருஷ்ண கான்சியஸ்னஸ் ஸ்பிரிச்சுவல் லைஃபே நம்ம எக்ஸ்போஸ் ஆகாம இருக்கும். அதனாலதான் வந்து ஒரிஜினல் கான்சியஸ்னஸ் நம்மளால புரிஞ்சிக்க முடியலன்னு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா, ஸோ எந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனும் தேவையில்லை, ஏற்கனவே எல்லாரும் வந்து கிருஷ்ண கான்சியஸ்ல தான் இருக்கிறாங்க. ஸோ மறுபடியும் நிக்ஸான் வந்து கேள்வி கேட்கிறாரு, கேன் ஒன் ஃபங்க்ஷன் பெட்டர் இன் சொசைட்டி பை பிகமிங் கிருஷ்ண கான்சியஸ்னஸ். அதாவது இந்த கிருஷ்ண உணர்வுல இருந்துட்டு அவன் இந்த சமுதாயத்துக்கு ஒரு நல்ல விதமா அவனால வேலை செய்ய முடியுமான்னு கேள்வி கேட்கிறார். இந்த கேள்வி புரிஞ்சிச்சு அவங்களுக்கு? ஹரே கிருஷ்ணா. அவன் செய்ய வேண்டிய ஹரே கிருஷ்ணா. ஒன் கேன் ஃபங்க்ஷன் பெட்டர், இருக்கிற நிலைமையை விட அவன் வந்து நல்லா அந்த சமுதாயத்துக்கு வந்து அவனோட கான்ட்ரிபியூஷன் கொடுக்க முடியுமான்னு கேட்கிறார் நிக்ஸான். ஓகேவா, பிரபுபாதா கிருஷ்ண கான்சியஸ்ல இருந்துட்டு இந்த சமுதாயத்துக்கு நல்லது பண்ண முடியுமா அப்படின்னு கேட்கிறார். இன்னும் நல்லது பண்ண முடியுமா? அதுக்கு பிரபுபாதா ஆமா அப்படின்னு சொல்றாரு. நீங்க பாரு, என்னுடைய என்னோட சிஷ்யர்களை பாருங்களேன், அவங்க யாரும் வந்து இப்ப குடிக்கிறது இல்ல, மாம்சம் சாப்பிடுறது இல்ல. யோசிச்சு பாருங்க, நீங்க வந்து அவங்க யோசிச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து சுத்தமா இருக்காங்க, அவங்களுக்கு வந்து எந்த ஒரு வியாதியும் வராது, இந்த குடிச்சிட்டு லிவர் டிசீஸும் வராது இல்லையா? மீட் இதெல்லாம் சாப்பிட்டுட்டு அதனால இன்டைஜஷன் அது மாதிரி வேற எந்த ஒரு ஹெல்த் டிஸார்டர்ஸும் வராதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேங்களா, ஸோ ஒருத்தன் வந்து பாத்தீங்கன்னா மாம்சம் சாப்பிட்றத விட்டுட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அவன் என்ன ஆறான்னு வச்சுக்கோங்களேன், அது கிருஷ்ண உணர்வுல இருக்கிறானா இல்லையான்றது ஒரு பக்கம். பட் என்ன ஆகுறான்னா சிவிலைஸ்டு ஹியூமன் லைஃப் ஆகுறான் இல்லையா? அதாவது சிவிலைஸ்டு ஹியூமன் ஆகிறான். ஓகே, காட் ஹஸ் கிவன் ஹியூமன் சொசைட்டி சோ மெனி திங்ஸ். இவன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மனுஷன் சாப்பிட்றதுக்கு வந்து நிறைய விஷயத்த வந்து கடவுள் கொடுத்துருக்காரு. பச்சை காய்கறிகள் இல்லையா, அப்புறம் பழங்கள், எல்லா விதமான தானியங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. அதுல தேவையான அளவுக்கு புரோட்டீன்ஸ் இருக்கு, வைட்டமின்ஸ், மினரல்ஸ் எல்லாமே இருக்கு. பட் இவன் வந்து பாத்தீங்கன்னா அன்சிவிலைஸ்டா என்ன பண்ணி வச்சிருக்கான், கசாப் கடையை திறந்து வச்சிருக்கான், அதை திறந்து வச்சுட்டு மாம்ச ஆகாரத்தை சாப்பிட்டுட்டு இருக்கான். அங்க எங்க இருக்குது சிவிலைசேஷனு இல்லையா? ஸோ இது வந்து சொசைட்டில அவன் வந்து சிறந்துதான் இருக்கிறான். கிருஷ்ண உணர்வுக்கு வந்துட்டான், அவன் என்ன பண்ணா, குடிக்கிறது இல்ல, மாம்சம் சாப்பிட்றது இல்லை.
அப்ப வந்து என்ன ஆகுதுன்னா எல்லாவுடைய உயிரினங்களுக்கும் வந்து கருணையா இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேவா? மறுபடியும் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பால் இருக்கு இல்லையா, ஆர்ட் ஆஃப் அந்த சிவிலைஸ்ட் மண்ணுக்கு வந்து பாத்தீங்கன்னா he knows to prepare nutritious fruit from milk. ஓகே, அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றாரு. இப்போ பிருந்தாவனத்துல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபார்ம் ஹவுஸ் இருக்கு. அங்க வந்து வெஸ்ட் வெர்ஜினா we make hundreds of first class preparations from milk. when visitors யாராவது வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பால்ல இருந்து பல வகையான பலகாரங்கள் பண்றாங்களாம். ஓகேங்களா? இதெல்லாம் பார்த்து வரக்கூடிய விருந்தினர்கள்லாம் ரொம்ப வந்து ஆச்சரியப்படுறாங்களோ, பால்ல இருந்து இவ்வளோ அளவுக்கு பண்ண முடியுமான்னு அப்படின்னு சொல்லிட்டு. நமக்கு நார்மலா நம்ம வீட்ல என்ன பண்ணுவோம், பாலுக்கு கொஞ்சம் அ எப் அம் மோர் போட்டு தயிர் ஆக்குவோம் இல்லைங்களா? தயிர்லேருந்து அ வெண்ணெய், வெண்ணெய், நெய், வெண்ணெய், நெய் எல்லாம் பண்ணுவோம். இப்பல்லாம் பார்த்தீங்கன்னா, நெறைய ஸ்வீட்ஸ் பண்றாங்க இல்லையா? என்னென்ன ஸ்வீட்ஸ் பண்றாங்க? யாராவது சொல்லுங்க பால்ல இருந்து. ஹரே கிருஷ்ணா. பால்கோவா பண்ணலாம். பால்கோவா, அப்புறம் ஹரே கிருஷ்ணா பெங்காலி ஸ்வீட்ஸ் எல்லாம் ஃப்ரூட்ல பண்றாங்க இருந்தா இல்லையா? செய்யும். ஸோ மில்க் பேஸ்டு ஃப்ரூட் ஸ்வீட்ஸ் வந்து நிறைய இருக்கு இல்லையா? நம்ம வந்து வேணும் இல்லை வீட்டில் வந்து ஸ்வீட் பொங்கல் செய்யணும்னாலும் அதில் பால் போடுறோம் இல்லைங்களா? கீ ரைஸ், ஸ்வீட் ரைஸ் இல்லையா? அதில் வந்து போடுறோம். எல்லா விஷயத்துலையும் வந்து நம்ம மில்க் வச்சு நிறைய ஐட்டம்ஸ் ப்ரிப்பேர் பண்ணலாம். குலோப் ஜாமுன் நிறைய பண்ணலாம் இல்லையா? அது மாதிரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த இன்னசென்ட் கவுஸ் என்ன சாப்பிடுது? புல்லை சாப்பிட்டுட்டு தேவையான அளவுக்கு பால் கொடுக்குது. அந்த பால் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய கன்றுக்குட்டிகளுக்கு கொஞ்சம் கொடுக்குது. அதுக்கு பிறகுதான் வந்து மனுஷன் வந்து அதை கறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க இல்லையா? அப்படி பால் கொடுக்குற பசுவை வந்து யாராவது ஒருத்தவங்க வந்து கொல்லுவாங்களா? Do you think cutting the cow's throat and eating its flesh is civilized? அப்படின்னு சொல்லிட்டு யார் கேக்குறாங்க? பிரபுபாதா கேக்குறது. பிரபுபாதா கேக்குறாரு இல்லையா? அது வந்து சிவிலைஸ்டு பர்சன் செய்வானா, ஒழுக்கமாக இல்ல ஒரு மனிதன் செய்வானான்னு அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு அவர் பதில் சொல்றாரு பாருங்க, இல்ல, நோ, நீங்க சொல்றது வந்து நான் அக்ரி பண்றேன், 100க்கு 100% நான் உங்க வார்த்தையில வந்து ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறார். அப்புறம் எனக்கு இன்னொரு கேள்வி, எனக்கு ஒரு கியூரியாசிட்டி என்னன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வேதாஸ் கேன் பி சிம்பாலிக்கல் as well as literally can be taken symbolically as well as literally கேக்குறார். இல்லன்னு சொல்லிட்டு பிரபுபாதா சொல்றார். they must be taken as they are, not symbolically. That is why they are presenting the that is why we are presenting the Bhagavad Gita as it is. சிம்பாலிக்காவும் சரி, ஒரு ஒரு அது ஒரு காவியம் மாதிரி, ஒரு புக்கு மாதிரி எடுத்துக்க கூடாதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இருக்கிறபடி எடுத்துக்கணும். அதுக்குதான் வந்து பிரபுபாதா பாத்தீங்கன்னா பகவத்கீதா உண்மை உருவில் அப்படின்னு கொடுத்திருக்காரு. அப்ப வந்து நிக்சான் வந்து என்ன சொல்றாரு, அப்பன்னு நீங்க வந்து பழைய கலாச்சாரத்தை முறைய வந்து நீங்க வந்து ரிவைவ் பண்ணி எங்களுக்கு இந்த எடுத்துட்டு வந்து கொடுக்குறீங்களான்னு அப்படின்னு கேட்குறாரு. கீதான்னு என்ன அர்த்தம்? கேஸ்ட் சிஸ்டமான்னு அப்படின்னு கேட்குறாரு அவர். ஓகேவா? அதுக்கு வந்து பதில் சொல்றாரு பாருங்க பிரபுபாதா, வேர் டஸ் பகவத்கீதா மென்ஷன் த கேஸ்ட் சிஸ்டம்? கேஸ்ட் இந்த மதம்ன்றது எங்க வந்து சொல்லியிருக்குது உனக்குன்னு கேள்வி கேட்கிறார். கிருஷ்ணா வந்து என்ன சொன்னார் பாத்தீங்கன்னா, சாதுர் வர்ணம் மயா சிருஷ்டம் குணகர்ம விபாகஷ. நான் என்ன பண்ணேன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கவுங்களுக்கு தகுந்தபடி ஞானப்படி ஒரு வேலையை செய்ய முடியும். அதுக்கு ஏத்த மாதிரி மக்களை வந்து 4 பிரிவா பிரிச்சேன். அதுதான் இது இங்க சொன்னார், சாதுர் வர்ணம். ஓகேவா? ஸோ ஒருத்தன் வந்து இன்ஜினியர், ஃபார் இன்ஸ்டன்ஸ் யூ கேன் அண்டர்ஸ்டாண்ட் தட் தேர் ஆர் இன்ஜினியர்ஸ் as well as மெடிக்கல் ப்ராக்டிஷனர்ஸ். ஓகே, இன் சொசைட்டி. இப்போ இந்த சொசைட்டில பார்த்துட்டா கொஞ்சம் பேர் இன்ஜினியரா இருக்காங்க, கொஞ்சம் பேர் டாக்டரா இருக்காங்க. ஸோ அவங்க வந்து இந்த கேஸ்ட்ல பிறந்திருக்காங்கன்ற மாதிரி நீ சொல்லுவியா? ஸோ இன்ஜினியரிங் கேஸ்ட், டாக்டர் கேஸ்ட்னு அப்படின்னு நீ சொல்லுவியான்னு? இல்லவே இல்லை, அப்படி யாரும் சொல்ல மாட்டோம் இல்லையா? ஒருத்தன் வந்து குவாலிஃபை ஆனான்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறோம். அவனால படிக்க முடிந்து படிக்கிறான், அப்ப வந்து அவனை டாக்டரா ஏத்துக்கிறோம். இல்ல வேற ஒரு டிகிரி ஏத்துக்கிறான், லாயரா ஏத்துக்கிறோம் இல்லைங்களா? அவன் என்ன படிக்கிறானோ அவனுக்கு எபிலிட்டிக்கு ஏத்த மாதிரி நம்ம அவனோட டிகிரியை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறோம் இல்லையா? ஸோ இப்ப எல்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பகவத்கீதை வந்து என்ன டிஃபைன் பண்ணுதுன்னு பாத்தீங்கன்னா, அந்த சாதுர்வர்யம். கொஞ்சம் பேர் வந்து நல்ல அறிவா இருக்கு,
அவங்கள வந்து என்ன பண்றாங்க, வேதங்கள்லாம் படிக்க முடியும், படிச்சா புரிஞ்சுக்க முடியும், வேற ஒருத்தவங்களுக்கு சொல்ல முடியும், யாக யக்னங்கள்லாம் பண்ண முடியும். அவனை வந்து பிராமணா உயர்ந்த தகுதிதான் வச்சிருக்காங்க. அதுக்கு அடுத்து ஒருத்தன் வந்து என்ன பண்ணுவான்னு அட்மினிஸ்ட்ரேஷன் நல்லா பண்ணுவான். ஓகேவா? அவனை வந்து சக்தியான்னு வச்சிருக்காங்க. சில பேர் வந்து பாத்தீங்கன்னா வியாபாரம் நல்லா பண்ணுவாங்க. அவங்கள வந்து வைஷ்யாஸ்ன்னு சொல்லுவாங்க. ஒரு குரூப் மக்கள் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து மந்த புத்தி இருக்கும். பட் ஆனா கஷ்டப்பட்டு உழைக்க முடியும். அவங்கள வந்து சூத்ரான்னு வச்சிருக்காங்க. ஓகேவா? ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒன் கிளாஸ் ஆஃப் மென் இஸ் வெரி இன்டெலிஜென்ட். ஓகேவா? அவனுக்கு தான் வந்து அந்த ட்ரைனிங்கை கொடுத்து அது மாதிரி வச்சிருக்காங்க. இப்போ வந்து நல்ல இன்டெலிஜென்ஸ் இருந்தால் அவனால் வந்து என்ன பண்ண முடியும், படிக்க முடியும் நல்லா. ஸோ அவன் வந்து டாக்டர் பட்டா பெறலான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து உதாரணம் கொடுக்குறாரு பிரபுபதா. இன்டெலிஜென்ட் பாய் requires training in a college to become a qualified doctor. ஓகே, அதே மாதிரி இந்த கிருஷ்ண உணர்வுல என்ன பண்றோம், ட்ரைனிங் த இன்டெலிஜென்ட் மைண்ட், ஹவு டு கண்ட்ரோல் த மைண்ட்ஸ், கண்ட்ரோல் த சென்சஸ், ஹவு டு பிகம் ட்ரூத்ஃபுல், ஹவு டு பிகம் கிளீன் இன்டர்னலி அண்ட் எக்ஸ்டர்னலி, ஹவு டு பிகம் வைஸ், ஹவு டு அப்ளை தர் நாலேஜ் இன் ப்ராக்டிக்கல் லைஃப், ஹவு டு பிகம் காட் கான்சியஸ்னஸ். ஓகேவா? ஸோ இதெல்லாம் வந்து சொல்லி கொடுக்குறாங்க. ஒரு முறை இந்த பாயிண்ட்ஸை சொல்லலாம், ரொம்ப அழகா இருக்கு. மனசை எப்படி கண்ட்ரோல் பண்றது, புலன்களை எப்படி கண்ட்ரோல் பண்றது, எப்படி வந்து நிஜமா இருக்கிறது. ஹரே கிருஷ்ணா. அப்புறம் வந்து எப்படி வந்து சுத்தமா இருக்குது. சுத்தம்னா என்ன, மேல் சுத்தம். ஹரே கிருஷ்ணா. உள்ள சுத்தம் மேல் சுத்தம் ரெண்டும். வெளி சுத்தம் இல்லையா? அப்புறம் எப்படி வந்து அறிவாளியா இருக்கிறது, எப்படி வந்து நம்ம கத்துக்கிட்ட ஞானத்தை வந்து பிராக்டிக்கலா நம்ம வாழ்க்கையில வந்து பிராக்டிக்கலா போடுறது. ஓகேவா? அப்புறம் வந்து அதனால ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்துல கடவுளை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம எப்படி காட் கான்சியஸா ஆறுதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ இந்த கேட்டகரிஸ்ல இருக்கவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தே ஆர் ஃபர்ஸ்ட் கிளாஸ் இன்டெலிஜென்ஸ் சொல்லிட்டு பிரபுபாதா சொல்றாரு. And now we are training them to use it properly. ஓகேவா? So we are not, மத்தாஜி பேக்ரவுண்ட் சவுண்ட் வருது, கொஞ்சம் மியூட் பண்ணிக்கோங்க. We are not introducing any caste system. Okay, in which any rascal born in a Brahmana family is automatically a Brahmana. He may have the habits of 5th class man, but he accepted a first class because of his birth in a Brahmana family. We do not accept that. Okay, we recognize a man as a first class who is trained as a Brahmana. நீங்க என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, பிரபுபாதா பிறப்பால ஒருத்தன் வந்து உயர்ந்த குடும்பத்துல பிறந்திருந்தாலும் அவன்கிட்ட நற்குணம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நாங்க வந்து அவங்கள வந்து பிராமணான்னு ஏத்துக்க மாட்டோம். பட் இந்த சமுதாயம் வந்து பாத்தீங்கன்னா லோ கிளாஸ், லோ கிரேட் கிளாஸ், ஒரு ராஸ்கல் மாதிரி பிஹேவியர் இருந்தா கூட அவன் பிராமண குலத்துல பிறந்திருந்தா அவனை பிராமணான்னு ஏத்துக்கோம். பட் நாங்க அப்படி இல்லை. நாங்க என்ன பண்றோம்னா ட்ரெயின் அப் பண்றோம், மேல சொன்ன பண்புகள்ல வச்சு ட்ரெயின் அப் பண்றோம் அப்படின்னு சொல்றாங்க. எங்களுக்கு எந்த ஒரு பொருட்டும் இல்லை. இந்தியனா இருக்கட்டும், அமெரிக்கக்காரனா இருக்கட்டும், யூரோப்பியக்காரனா இருக்கட்டும், இல்ல கீழ்நிலை ஜாதியில பிறந்தவனா இருக்கட்டும், எங்களுக்கு அதெல்லாம் ஒரு பிரச்சனையுமே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ எனி இன்டெலிஜென்ட் மேன் ஓகே கேன் பி ட்ரெயின் டு அடாப்ட் ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஹேபிட். ஒருத்தன் புத்திசாலியா இருந்தானா நாங்க வந்து என்ன பண்ணோம்னா ட்ரெயின் அப் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. we want to stop nonsensical ideas that we are imposing Indian caste systems on our disciple. இதை வந்து அவர் வந்து கிளியரா சொல்லிடுறார். நாங்க எங்களுடைய சீடர் மேல எந்த ஒரு காஸ்ட், எந்த ஒரு மதத்தையும் எந்த ஒரு பிரிவையும் நாங்க வந்து அவங்க மேல திணிக்கிறது இல்லைன்னு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? நாங்க என்ன பண்றோம், சிம்பிளா என்ன பண்றோம், we are picking out யாரெல்லாம் வந்து நல்ல இன்டெலிஜென்சில இருக்காங்களோ. ஏன்னா ஏற்கனவே நமக்கு தெரியும் ஹை கிளாஸ் பீப்புள் தான் வந்து பகவத்கீதை வந்து புரிஞ்சுக்க முடியும். அவங்களுக்கு புரிஞ்சுக்கிறவங்கள வந்து நாங்க பிக் பண்ணி அவங்களுக்கு ட்ரெயின் அப் பண்ணிட்டு இருக்காங்க. அதுதான் நமக்கும் NND பிரபு பண்ணிட்டு இருக்காரு இல்லையா? நம்மள பிக் பண்ணாரு, இந்த லெவல் 1 லெவல் 2 எல்லாம் முடிங்கன்னு நமக்கு வந்து தேவையான ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்காங்க. நம்மளும் கத்துட்டு இருக்கோம். ஆமாவா இல்லையா? ஆமா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ அப்புறம் வந்து மறுபடியும் ஒரு கேள்வி கேட்குறேன். ஹவு டு யூ ஃபீல் அபவுட் உமன்ஸ் லிபரேஷன்? ஓகே, உமன்ஸ் லிபரேஷன் பத்தி கேட்குறார். So called equal rights for women means the men cheat the woman. எவ்வளவு அழகா சொல்லியிருக்காரு பாருங்க. Equal rights for women means that the men
cheat the woman. Suppose a woman and a man meet, they become lovers, they have sex, they become pregnant and man goes away. ஸோ இப்போ வந்து என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா என்ன சொல்றாரு, ஆணுக்கு பெண் நிகர் சமம்னு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். அங்கே என்ன ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ என்ன ஆகுது, அந்த பெண்கள் வந்து வெளியே வராங்க இல்லையா, நம்மளும் பெண்ணுக்கு ஆண் நிகர்ன்றதுனால வெளியே வராங்க. அப்போ அந்த யூஸ்வலா ஆண்களுடைய சுபாவம் என்ன, நல்லா பேசுவாங்க. அதுல என்ன ஆவாங்க பெண்கள், ஹரே கிருஷ்ணா, பெண்கள் அப்படி ஆகக்கூடாது மாதாஜி. They must be firm. firm. ஆமா, அது கரெக்ட். பட் நடைமுறையில இது நடக்குது இல்லைங்களா, நிறைய விஷயங்கள் பாக்குறோம் இல்லைங்களா, அதுதான் Not வந்து all, but very few people they are becoming like that, Mataji. ஆ, All the people they are not become pregnant, but very few people have become. ஸோ இதனால வந்து என்ன ஆகுது, தேவையில்லாத உறவு, அப்புறம் அதை வந்து கர்ப்பம் மாறாங்க. அப்போ அந்த குழந்தையோட நிலைமை, அந்த பெண்ணோட நிலைமை என்னன்னு கேட்குறாங்க. ஓகேவா, அந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று அபார்ஷன் பண்ணும், இல்லைன்னா அந்த குழந்தைய வந்து ஒரு எங்கேயாவது விட்டுடும் இல்லைங்களா. அப்போ அவங்க வந்து அவங்க கஷ்டப்பட்டு அந்த குழந்தைய வளர்க்குறது இன்னும் கஷ்டம் இல்லையா. அப்போ வந்து என்ன ஆகுது, woman become poverty stricken. She stays under care of her husband and he takes the responsibility of her. When she become pregnant, she is not forced to kill the child or maintain him by begging. So which is real independence, to remain under care of husband or to be enjoyed by everyone? கேள்வி வந்து இங்க வந்து கேள்வி வந்து பிரபுபாதா கேட்டுறார். ஓகேவா, எது வந்து உண்மையான சுதந்திரம் நீ சொல்லுப்பான் அப்படின்னு கேட்கிறார். ஒண்ணு கணவனுடைய பரிமாறு அன்பு, கீழே இருந்து பாதுகாப்பா குடும்பத்தோட குழந்தையோட இருக்கிறது வந்து நிஜமான சுதந்திரமா, இல்ல வந்து யாரோ வராங்க ஏதோ பண்ணிட்டு போறாங்க கஷ்டப்பட்டு இருக்கு வாழ்றது வந்து வாழ்க்கையா, எது உண்மையான சுதந்திரம்னு சொல்லிட்டு பிரபுபாதா கேட்கிறார். மறுபடியும் நிக்சான் வந்து இன்னொரு கேள்வி கேட்கிறார், பெண்கள் கூட இந்த கிருஷ்ண உணர்வுல வந்து சக்சஸ் ஆக முடியுமான்னு கேட்கிறார். அதுக்கு வந்து பிரபுபாதா ஒரு தெளிவான விளக்கத்தை கொடுத்துறார். there is no distinction on the basis of sex. இந்த இனத்தை வச்சு ஒரு டிஸ்டிங்ஷனும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். நாங்க 2 பாலினத்திற்கும், ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், நாங்க என்ன கொடுக்குறோம், கிருஷ்ண உணர்வுன்றது சமமா தான் கொடுக்குறோம். நாங்க எல்லாரையும் வெல்கம் பண்றோம். பெண்ணா இருக்கட்டும், ஆணா இருக்கட்டும், ஏழையா இருக்கட்டும், பணக்காரனா இருக்கட்டும், யார் வேணும்னாலும் இந்த சத் சங்கத்துல கலந்துக்கலாம். வித்யா வினய சம்பன்னே பிராமணே கவி அஸ்தினி சுனிச்சைவ ஸ்வபாக்கேச்ச பண்டிதக சமதர்ஷினக. அந்த லாஸ்ட் வேர்டு பாருங்க, பண்டிதக சமதர்ஷின. நாங்க என்ன பண்றோம், எல்லாரையும் சமமா தான் பாக்குறோம். பண்டிதன்னா என்ன, கற்றறிந்தவன், லேர்ன்ட் அண்ட் ஜென்டில் பிராமணா. அது யாரா இருக்கட்டும், பசுவா இருக்கட்டும், நாயா இருக்கட்டும், யானையா இருக்கட்டும், யானை பாகனா இருக்கட்டும், நாயை உண்டும் சண்டாளரனா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் நாங்க என்ன பண்றோம், ஒரே சமமா தான் பார்க்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அது வந்து ஹம்பிள் சேஜ் படிச்சவனா இருக்கட்டும், எல்லாரையும் ஒரே மாதிரி தான் பார்க்கிறோம்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மறுபடியும் நிக்சன் இன்னொரு கேள்வி கேட்கிறாரு, ஹரே கிருஷ்ண மந்திரத்தோடைய பொருளை எங்களுக்கு சொல்லுங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஸோ அது வந்து ரொம்ப சிம்பிள்பா. ஹரேன்னா என்ன தெரியுமா, எனர்ஜி ஆஃப் லார்ட். கிருஷ்ணான்னு லார்ட் கிருஷ்ணா. ஓகே, ஜஸ்ட் இந்த உலகத்துல ஜஸ்ட் கடவுளுடைய ஒரிஜினல் கடவுள் தான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மேல், அதாவது ஆண், புருஷா. இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் பிரகிருதி, அது எல்லாமே வந்து பெண்மையானது. அதனால என்ன பண்றோம் நாங்க பாத்தீங்கன்னா, ஹரே கிருஷ்ணாவை வந்து சாண்ட் பண்றோம். ஓகே, ஓ லார்ட் கிருஷ்ணா, ஓ எனர்ஜி ஆஃப் கிருஷ்ணா, கைண்ட்லி என்கேஜ் மீ இன் யுவர் சர்வீஸ். என்ன அர்த்தம், கடவுளே கிருஷ்ணரே, கடவுளுடைய சக்தி, எனர்ஜி. ஓகேவா, ஹரேன்னா கடவுளுடைய சக்தி, என்ன வந்து உங்களுடைய சேவையில வந்து ஈடுபடுத்திக்கோங்க. அதுதான் வந்து பொருள், நம்ம சொல்லக்கூடிய மகா மந்திரத்துடைய பொருள். ஓகே, கடவுளே சக்தியே, உங்களுடைய சக்தி என்ன வந்து உங்களுடைய சேவையில ஈடுபடுத்திக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரார்த்தனை வைக்கிறோம். மறுபடியும் நிக்சான் வந்து ஒரு கேள்வி கேட்கிறாரு, எனக்கு உங்களுடைய வாழ்க்கையை பத்தி கொஞ்சமா சொல்லுங்க. நீங்க வந்து how you knew that you were the spiritual
மாஸ்டர் ஆஃப் கிருஷ்ண கான்சியஸ்னஸ் மூமெண்ட். இதுல வந்து 2 கேள்வி கேட்கிறாரு பாருங்க அவரு. நீங்க உங்களை பத்தி சொல்லுங்க. அப்புறம் வந்து உங்களுக்கு எப்படி தெரியும் நீங்க தான் இதுக்கு வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் ஆஃப் கிருஷ்ண கான்சியஸ் மூமெண்ட்னு கேள்வி கேட்கிறாரு. அவர் பத்தி சொல்றாரு, என்னோட வாழ்க்கை வந்து ரொம்ப சிம்பிளானதுப்பா. நான் ஒரு கிரகஸ்தன். எனக்கு பொண்டாட்டி இருக்கிறாங்க, பல குழந்தைங்க இருக்காங்க, ஈவன் என்னோட நீ பேர குளிச்சுட்டு வா பசங்க கூட முதல்ல. இருக்காங்க. ஹரே கிருஷ்ணா. பேர பசங்களும் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? சோ நான் வந்து பாத்தீங்கன்னா என்னோட ஆன்மீக குரு இருக்காரு இல்லையா, பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர். அவர் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ஒரு கட்டளையை விட்டார். அது என்னன்னா, நீ மேலை நாட்டுக்கு போயிட்டு அங்க போய் கிருஷ்ண உணர்வை எடுத்துட்டு போயிட்டு கொடு அப்படின்னு சொன்னார். அதனாலதான் வந்து என்னுடைய எல்லாத்தையும் விட்டுட்டு நான் வந்து என்ன பண்ணேன், அவர் எனக்கு சொல்ல சோ ஐ லெஃப்ட் எவ்ரிதிங். என்னுடைய குருவின் ஆணைப்படி நான் எல்லாத்தையும் விட்டுட்டு அவருடைய வார்த்தையை வந்து நிலைநாட்டுறதுக்கோசம் இங்க வந்தேன் அப்படின்னு சொல்றார். மறுபடியும் என்ன கேக்குறாரு பாருங்க, உங்களுக்கு என்ன வயசு? அவர் சொல்லும் போதுன்னு கேக்குறார். he told you to go to the west. அவர் சொல்லும் போது உங்களுக்கு வந்து என்ன வயசா இருந்துச்சுன்னு கேக்குறாரு. நான் ஃபர்ஸ்ட் அவர் மீட் பண்ணும்போது எனக்கு வந்து 25 வயசு இருந்துச்சுன்னு சொல்றாரு. ஓகேவா? அப்ப வந்து எனக்கு கல்யாணம் ஆயிருந்துச்சு, 2 பசங்க இருந்துச்சு. நான் பல முறை ட்ரை பண்ணேன். ஓகே, அவருடைய ஆர்டரை வந்து நான் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வந்து நான் என்ன பண்ணேன், மேகசின் ஸ்டார்ட் பண்ணேன். பேக் டு காட்ன்ற மேகசின் மாதாந்திர பத்திரிகை இதழ வந்து 1947 ஸ்டார்ட் பண்ணேன். அது ஸ்டார்ட் பண்ணும்போது நான் கிரகஸ்தனா தான் இருந்துட்டு இருந்தேன். அப்புறம் என்ன புக்ஸ் எல்லாம் எழுதிட்டு இருந்தேன். 1959 வந்து புக்ஸ் எழுதிட்டு இருந்தேன். அதுக்கு பிறகு என் குடும்பத்தை வந்து விட்டுட்டேன். எப்போ விட்டுட்டு அதுக்கு அடுத்தது 1965 வந்து அமெரிக்காவுக்கு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். சரி, இப்ப நிக்சான் வந்து ஒரு அழகான கேள்வி கேட்கிற பாருங்க. நீங்க சொல்றீங்க ஐ எம் நாட் காட். ஓகே, yet it appears to me as an outsider that devotees treat you as if you were God. நீங்க சொல்றீங்க நீங்க வந்து கடவுள் இல்லை, பட் உங்களுடைய பக்தர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களை எப்படி ட்ரீட் பண்றாங்க, நீங்க தான் கடவுள்ன்ற மாதிரி ட்ரீட் பண்றாங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு. எனக்கு அப்படிதான் தெரியுதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு பிரபுபாதா சொல்றாரு, எஸ் நீ சொல்றது கரெக்ட். ஏன்னா ஒரு சிஷ்யர்கள் என்ன பண்ணணும், தன்னுடைய குருவை வந்து எப்படி பார்க்கணும், நம்ம சம்சார தாமால படிக்கிறோம் இல்லைங்களா, குரு அஷ்டகத்துல ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் இஸ் நான் டிஃப்ரெண்ட் ஃப்ரம் கிருஷ்ணா. இல்ல, அவர் வந்து யாரு, ரெப்ரசன்டேட்டிவ் ஆஃப் கிருஷ்ணா இல்லையா, அதை வந்து இங்க சொல்றாரு. ஏன்னா ஒரு சிஷ்யனோட கடமை வந்து அது அப்படின்னு சொல்றாரு. குருவோட கடமை என்ன, கடவுளுடைய கட்டளையை வந்து நிறைவேற்றணும். ஓகேவா? அவர் ஏன் இருக்கிறாருன்னு கடவுளுடைய கட்டளைகளையும் அவருடைய மிஷன் ஆஃப் சைத்தன்ய மகாபிரபுவோட மிஷனை எடுத்துட்டு போகணும். அந்த வேலையை செய்யறதுனால அவர் வந்து ஈக்குவலன்ட் டு காட். அதனால அவங்கள ரெஸ்பெக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றாரு பாருங்க. ஒரு கவர்மெண்ட் இருக்கு, அந்த கவர்மெண்ட் ஆபீசர் இருக்காரு. கவர்மெண்ட்டுக்கு எவ்வளவு அளவுக்கு மரியாதை இருக்கோ அந்த ஆபீசருக்கும் அவ்வளவு அளவுக்கு மரியாதை கொடுப்பாங்க. ஆமாவா இல்லையா? ஆமாங்க மாதாஜி. ஏன்னா அவர் வந்து கவர்மெண்ட்ல போட்டிருக்க சட்ட திட்டங்கள் எல்லாம் வந்து ஃபாலோ பண்றாரு இல்லையா. அதே வந்து ஒரு நாள் வந்து ஈவன் இஃப் an ஆர்டினரி போலீஸ்மேன், நம்ம ஒரு போலீஸா இருந்தாலும் அவங்கள வந்து ரெஸ்பெக்ட் பண்றோம், பெரிய ஆஃபீஸரா இருந்தாலும் ரெஸ்பெக்ட் பண்றோம், யாரா இருந்தாலும் ரெஸ்பெக்ட் பண்றோம். ஏன்னா அவங்க வந்து கவர்மெண்ட்டுடைய லாவை வந்து எக்ஸிக்யூட் பண்றாங்க இல்லையா. ஸோ அதனால வந்து அவரும் கவர்மெண்ட்டும் ஒன்னாயிடுவாரா, ஆக மாட்டார் இதே. ஏன்னா கவர்மெண்ட்குள்ளே நிறைய டிபார்ட்மெண்ட் இருக்கு இல்லையா. ஸோ என்னைக்குமே அவங்களும் அந்த ஆஃபீஸரும் கவர்மெண்ட்டும் ஒன்னாகாது இல்லையா. சாக்ஷாத் ஹரித்வேன சமஸ்த சாஸ்திரை யுக்தஸ்ததாபவ் யதே அவையேத் ஏவ சத்வி. The spiritual master should be honored as supreme lord அப்படின்னு சொல்றாரு. ஓகே, இது வேதங்கள் எல்லாத்தையும் சொல்லி இருக்கு, ரிவீல்ட் இன் ஆல் தி ஸ்கிரிப்சர்ஸ். எல்லாரும் அத்தாரிட்டேட்டிவ்ஸும் அதை ஃபாலோ பண்றாங்கன்னு அப்படின்னு சொல்றாங்க. மறுபடியும் கேள்வி கேட்கிறார் மிஸ் நெக்ஸான். I also wonder about the many beautiful material things that the devotees bring you. For instance, you left the airport in a beautiful fancy car. I wonder about this because அப்படின்னு இழுக்கிறார். எனக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆச்சரியமா இருக்குது. என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்க பக்தர்கள் இருக்காங்க இல்லையா, எல்லா நல்ல நல்ல விஷயத்த வந்து உங்களுக்கு செய்யறாரு. நீங்க போனீங்க பாருங்க, ஏர்போர்ட்டுக்கு போனீங்க இல்லையா, ஒரு அழகான கார்ல போறீங்களா, இதெல்லாம் எனக்கு வந்து ஒரு பெரிய ஆச்சரியமா இருக்குதுன்னு கேள்வி கேட்கிறார். ஓகேவா?
ஸோ அதுக்கு பிரபுபாதா சொல்றாரு, that teaches the disciples how to regard the spiritual master as good as God. இப்போ நம்ம வீட்டுக்கு வந்து ஒரு திருவிழா நடக்குது, கடவுளுடைய திருவிழா நடக்குது, ஒரு பண்டிகை வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நம்ம என்ன பண்றோம்? வீட்டில் எல்லாம் க்ளீன் பண்ணி அலங்காரம் பண்ணோம் இல்லைங்களா? ஜென்மாஷ்டமி வருதுன்னா நம்ம எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி கடவுளுக்குன்னு ஒரு செப்பரேட்டாக ஒரு ஊஞ்சல் அதெல்லாம் ரெடி பண்றோம் இல்லைங்களா? அது ஆமாங்க. மாதிரிதான் இவங்க சிஷ்யர்கள் என்ன பண்றாங்க, அவருடைய குருவுக்கோசம் ஒரு அழகான கார் எடுத்துட்டு வந்து டிராப் பண்றாங்க. அதை பார்த்துட்டு கேள்வி கேட்கிறாரு இவரு. ஆமா அவங்க பண்றது கரெக்ட்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகே. ஸோ நீ ஒரு கவர்மெண்ட்டை வந்து ரெஸ்பெக்ட் பண்றேன்னு வச்சுக்கோங்களேன், அதனுடைய பிரதிநிதி ஒருத்தர் வந்தாருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஜட்ஜு நம்ம வீட்டுக்கு வந்தாருன்னா அவரை வந்து நம்ம நல்லா உபசரிப்போம் இல்லையா? ஏன்னா ஹையர் போஸ்ட்ல இருக்கார் இல்லையா? அது மாதிரி தான் வந்து நீ உன்னுடைய கடவுளை வந்து பிடிக்கும், மதிப்பு இருக்குன்னா அவரு ரெப்ரஸ் பண்ற அந்த ஆன்மீக குருவுக்கு வந்து எல்லா விதமான சகல வசதியும் நீ எடுத்துட்டு வருவேன் அப்படின்னு சொல்றாரு. எப்படி வந்து நம்ம ஊர்ல வந்து தேர் திருவிழா நடக்கும் இல்லைங்களா? அந்த தேரை வந்து நல்லா அலங்காரம் பண்ணுவோம். சில கோயில்ல வந்து தங்க தேர் கூட இருக்கு இல்லையா? அதுதான் இங்க சொல்றாரு, காட் டிராவல்ஸ் இன் கோல்டன் கார் இல்லையா? இங்க வந்து பாத்தீங்கன்னா ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் என்ன பண்றாரு, ஆர்டினரி மோட்டார் கார்ல போறார் இல்லையா? ஓகே. ஸோ the spiritual masters has to be treated like God. If God comes to your home, will you bring him an ordinary motor car or will you arrange for a golden car ன்னு சொல்லிட்டு மறுபடியும் கேள்வி கேட்கிறார். ஓகேங்களா? ஸோ நீ சொல்லுப்பான் அப்படின்னு சொல்லிட்டு. இல்ல இதுல வந்து என்ன பதில்? ஆர்டினரி காரா கோல்டன் காரா? அந்த ஆர்டினரி கார்னாலும் பெஸ்ட் தான், கோல்டன் கார்னாலும் பெஸ்ட் தான். ஆன்மீக குருவுக்கு வந்து பாத்தீங்கன்னா கோல்டன் கார் தான் பெஸ்ட் இல்லையா? அவர் வந்து கடவுளுக்கு நிகரானவர் இல்ல மாதாஜி. அது நம்ம நம்ப வைக்கணும், பக்தர் வைக்கணும், அது அவர் கேட்க அதுதான் மாட்டார். கரெக்ட். கோல்டன் கார் கொடுக்கறது பெஸ்ட், நம்மளா பண்ணணும் நீங்க சொன்ன மாதிரி. ஸோ அப்போ மறுபடியும் நிக்சான் சொல்றாரு, ஒன் ஆஃப் த மோஸ்ட் டிஃபிகல்ட் ஆஸ்பெக்ட் ஆஃப் கிருஷ்ண கான்சியஸ்னஸ் ஃபார் அன் அவுட் சைடர் டு அக்செப்ட் இஸ் தி டீட்டி இன் த டெம்பிள். ஹவு இட் ரெப்ரசன்ட்ஸ் கிருஷ்ணா? குட் யூ டாக் லிட்டில் பிட் அபவுட் தட்? சரிப்பா, உங்க பக்தர்கள்லாம் வந்து கிருஷ்ணர் வந்து சுப்ரீம், அவர் தான் வந்து முழு முதல் கடவுள்லாம் ஏத்துக்கிட்டார். பட் வெளியே இருந்து வர்றோம் இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து இந்த டிடி வர்ஷிப் வந்து ஏத்துக்கிறது வந்து அர்ச்ச விக்கிரகத்தை ஏத்துக்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க. இப்ப கிளாஸ் இருக்கு எங்களுக்கு, நெக்ஸ்ட் கிளாஸ் இருக்கு ராதிகா ஓகே. மாதாஜி இதெல்லாம். நீங்க ஆமா, போறதுக்கு வாங்க. இதே சேம் கொஸ்டின் ஆன்சர் தாரடி மாதாஜி எடுக்கிறாங்க. அப்படிங்களா? சரி சரி மாதாஜி. ஆமா, அவங்க நிறைய போயிட்டாங்க போர்ஷன், நீங்க இப்பதான் கொஞ்சம் ஆரம்பிச்சீங்க. ஓகே. அவங்க என்ன? ஓகே மாதாஜி. ஸோ இதை வந்து கேட்குறாங்க இல்லையா? ஸோ அதுக்கு வந்து பிரபுபாதா, எஸ், அட் ப்ரெசன்ட் மொமெண்ட் பிகாஸ் யூ ஹாவ் பீன் ட்ரெயின் டு see கிருஷ்ணா, he kindly appears before you, so you can see him. You can see the wood, stone, but you cannot see what is spiritual. ஆமா, நீ கேட்கறது கரெக்டு. பட் முன்னாடி இருக்கிற உருவம் அது வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சா விக்கிரம் வந்து பார்த்தீங்கன்னா மரத்தால் செஞ்சிருக்கலாம், பஞ்ச மெட்டல்ஸால செஞ்சிருக்கலாம், இல்லை கல்லால் செதுக்கலாம். அது வந்து நம்ம கண்ணால் பார்க்குறோம். இன்னும் வந்து ஆன்மீகமாக பார்க்கணுன்னா அதுக்குரிய மனப்பக்குவம் வேணும்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். ஓகேவா? பட் யூ கேனாட் see வாட் இஸ் ஸ்பிரிச்சுவல். சப்போஸ் அதுக்கு ஒரு உதாரணம் அவருக்கு புரிஞ்சு இருக்கிற மாதிரி சொல்றார் பாருங்க. சப்போஸ் யுவர் ஃபாதர் இஸ் இன் த ஹாஸ்பிட்டல் அண்ட் he dies, you are crying by his bedside. Now father is gone, but why do you say he is gone? What is that thing which is gone? கேள்வி கேட்கிறார். ஓகேவா? அவரும் கேள்வி கேட்கிறார், இவர் பதில் சொல்லிட்டு மறுபடியும் ஒரு கேள்வி கேட்கிறார் பிரபுபாதா. உதாரணத்துக்கு உங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு அவர் இறந்துடுறாருப்பா. ஓகே. பட் பக்கத்துல அவருடைய தேகம் இருக்குது, அவருடைய சரீரம் இருக்கு. பட் வந்து அவர் என்னை விட்டு போயிட்டாரேன்னு ஏன் அழற? என்ன போயிடுச்சு அங்கிருந்து அப்படின்னு கேட்கிறார். அதுக்கு அவர் பதில் சொல்றாரு, அவருடைய ஆத்மான்னு அப்படின்னு கேட்கிறார். அப்பன்னா நீ ஆத்மாவை பார்த்து இருக்கிறியான்னு அப்படின்னு பிரபுபாதா கேள்வி கேட்கிறார். இல்லைன்னு நிக்சான் பதில் சொல்றார். ஸோ அப்பன்னா என்ன? யூ கேனாட் see the spirit இல்லையா? ஆத்மாவை உன்னால பார்க்க முடியாது. அதே மாதிரிதான் கடவுள் வந்து பாத்தீங்கன்னா இஸ் ஏ சுப்ரீம் ஸ்பிரிட். நமக்கெல்லாம் தெரியும், நம்ம எல்லாம் வந்து ஜீவாத்மா, அணு ஆத்மா. கடவுள் வந்து விபு ஆத்மா, பரமாத்மா இல்லையா? ஸோ அந்த ஆத்மாவை பார்க்க முடியாது கண்களால. ஆக்சுவலி நிஜமா சொல்ல போனோம்னு வச்சுக்கோங்க, கடவுள் வந்து எல்லா இடத்துலயும் வியாபிச்சிருக்கிறாரு.
எப்படி இல்லை என்னென்ன மாதிரி இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ஆத்மாவும் இருக்கிறாரு, அந்த பொருட்களாகவும் பௌதிக பொருள் மேட்டராகவும் இருக்கிறாரு. பட் யூ கேன் see him in spiritual identity. பார்க்கணும்னு நினைச்சேன்னா இந்த ஆன்மீக மூலமா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். Therefore, to show kindness towards you, he appears out of his unbounded mercy in the form of wooden or stone deity, so that he can see. அவருடைய காரணமற்ற கருணையால நீ பார்க்கணுன்றதுக்கோசம் அவர் எப்படி வராரு? பஞ்சலோகமாவும் பஞ்சலோகத்துல வராரு, ஒரு கல்லா வராரு, ஒரு உடல வராரு இல்லையா? சோ அதனால நீ பார்க்கலாம், இந்த பௌதிக கண்களை வச்சு நீங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. சோ இதுக்கு வந்து நன்றி தெரிவிக்கிறாரு. ஓகே, ஹரே கிருஷ்ணான்னு சொல்லிட்டு பிரபுபாதா முடிக்கிறார். இது வந்து ஒரு உரையாடல் மாதாஜி. ஓகேயா? ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம இன்னைக்கோட இந்த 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 போர்ஷன் நம்ம நிறுத்தலாம். நாளைக்கு வந்து இந்த பாட் பார்க்கலாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ ஸோ மச். வாஞ்சா கல்பத்தருப்பியஸ்ய கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ பிருந்த கி ஜெய். நாமாச்சாரியர் ஹரிதாஸ் தாக்கூர் கி ஜெய். ஜெகத்குரு ஸ்ரீல பிரபுபாதக்கு ஜெய். நித்ய கௌரவ பிரேமானந்தே. ஹரி ஹரி போல். ஹரே கிருஷ்ணா.